வெல்கம் டு #SKLogs. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அந்தமான் சத்தமில் இருக்க கவர்மெண்ட் சாமில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சாமில் 1883 வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் World War II நடக்கும்போது டைரக்ட் பாம் அட்டாக் இந்த சாமில் மேலே நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்ப்போம். சாமில் அப்படின்றதுனால என்னென்னு தெரியல, இந்த இடத்துல இருக்க பில்டிங்ஸ் எல்லாமே இந்த மரத்தில் தான் கட்டியிருக்காங்க. மரம் பலகை இதில் தான் சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. இப்போ பார்க்க நல்லாவும் இருக்குது. இது கொஞ்சம் தூரம் போனோம்னா இங்கே டைரெக்ஷன் மேப் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மேப்பில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், இன்னும் என்னென்ன இடம் இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்றது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த மேப்பை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு போகிறோம். ஸோ உள்ளே போய் பார்ப்போம் இதுக்கப்புறம். ஸோ இதுதான் சாமில் ஃபேக்ட்ரி. இங்கே தான் அந்த மரம் இருக்கிற செட்டப், ஃபுல் சாமில் செட்டப்பே இந்த குடோனில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் மரத்தை கட் பண்ணி பின்னாடி வேர் ஹவுஸ் மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. எல்லா மரமும் கட் பண்ண மரங்கள் எல்லாம் பலகையும் அந்த பீசஸ் எல்லாமே பின்னாடி வேர் ஹவுஸில் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இதுதான் ஃபாரஸ்ட் மியூசியம். ஸோ அந்தமான் அந்த டைமில், அதாவது பழைய காலத்தில் அந்தமான் எப்படி இருந்தது, அந்தமானோட பீச்சஸ்லாம் எந்த மாதிரி இருந்தது, இப்போ எப்படி டெவலப் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் இங்கே வச்சுருக்காங்க. கமரோட்டா ஐலாண்ட் அப்படின்ற ஒரு ஐலாண்ட்லேருந்து எடுத்துகிட்டு பஃபலோடைய ரியல் ஸ்கல் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ இதை நம்ம தொட்டுலாம் பார்க்கக்கூடாது. ஸோ அப்படியே பார்த்துட்டு போயிடணும். ஏன்னா ஸ்பெசிமென் தொட்டு கீழே விழுந்துச்சுன்னா தவிர ப்ராப்ளம் வரும் அப்படின்றதுக்காக எதையும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்தமான்னாலே ஷிப்பு தான். ஸோ ஷிப்போட மினியேச்சர்ஸ் இங்கே நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஊரில் நம்ம ஆட்டோவில் சுற்றுற மாதிரி இந்த ஊரில் இருக்கவங்களாம் ஷிப்பில் சுற்றுறாங்க, இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு, இந்த ஐலாண்ட்லேருந்து அந்த ஐலாண்ட் போகிறதுக்கு. ஸோ அதனால் இங்கே நிறைய ஷிப்போட மினியேச்சர்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஷிப்ஸ். ஸோ இதுதான் சாமில் செட்டப்புடைய மினியேச்சர். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பார்த்தோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு சாமில் ஃபேக்ட்ரியில். ஸோ அதோட மினியேச்சர் செட்டப் இது தான். ஸோ இந்த மாதிரி தான் அந்த மிஷின் அங்கே இருக்கும். ஸோ அது பெரிய மிஷின் உள்ளதால் அந்த இடத்துல நம்மளால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. ஸோ இதுதான் அந்த மினியேச்சர் செட்டப். ஸோ அடுத்து பாம் பிட் இடத்த போய் பார்க்கலாம். ஸோ அதாவது World War II அப்போ பாம் விழுந்த இடம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ இந்த இடத்துல தான் டைரெக்டாக பாம் விழுந்து அட்டாக் ஆச்சு. ஸோ அந்த டைமில் தான் இந்த சாமில் ஃபுல்லாகவே டெஸ்ட்ராய் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்த இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த பாம் விழுந்த இடம். அதாவது 1942 நடந்த World War II அப்போ ஜாப்பனீஸ் வர்சஸ் பிரிட்டிஷ் பீப்புள்ஸ்க்கு நடந்த வாரில். ஸோ இந்த இடத்துல தான் பாம்பு விழுந்துச்சு. ஸோ இந்த இடம் இப்போ ரொம்ப மேடாக இருக்குது. ஆனால் அந்த டைமில் ரொம்ப பள்ளமாக இருந்துச்சு. இப்போ நிறைய மழை மண் சரிவுலாம் ஏற்பட்டதில் இந்த இடம் ரொம்ப நார்மலாக இருக்குது பார்க்குறதுக்கு.
ஸோ இதுதான் வந்து பில்லர் ஆஃப் த பிளானட் சிம்பிள். ஸோ சாமில் ஸ்டார்ட் பண்ணி 125 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கு சிம்பிளாக இந்த பில்லர் ஆஃப் த பிளானட் அப்படின்ற ஒரு ஸ்டாச்சு இங்கே இருக்குது. இது வந்து இந்த இடத்துலே மரத்தால் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க.